ஹலோ எவ்ரிவன், கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது கோல்டு காஃபிக்கு இந்த தூதுவளை பொடி சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் இது தூதுவளை பொடின்ட்டு தெரியாமல் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தூதுவளை செடியிலேருந்து பறிச்சிட்டு வந்த இலை ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நெல்லையே காய வச்சுட்டேங்க. ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் தனி, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். 1/4 கப் கருப்பு உளுந்து, 1/4 கப்பில் பாதி கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். காரத்துக்காக 7லேருந்து 8 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு காஞ்ச வெத்தலையும் ஒரு 8 எடுத்துருக்கேங்க. அதையும் கட் பண்ணிவிட்டு தூதுவளையோட மிக்ஸ் பண்ணிட்டேன். மொத்தமாக எனக்கு 3.25 கப் அளவுக்கு இருந்ததுங்க. எல்லாமே நிழலில் காய வச்சுதாங்க. ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆறட்டுங்க. ஆறினதுக்கப்புறமா அரைச்சிட்டேன். 3.25 கப் இருந்ததுலேயும் 1/2 கப்பு தாங்க தூள் கிடச்சிது. அதே ஜாரில் மிளகாய் தனியாகவும் ஒரு வாட்டி அரைக்கலாங்க. 1 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு புளி போட்டு அரைக்கலாங்க. கடைசியாக நம்ம அரைச்சிருந்தோம்ல தூதுவளை பொடி போட்டுக்கலாம். 8 பல்லு பூண்டு போட்டு அரைச்சிட்டா நம்மளோட பொடி ரெடி ஆகிடும். டீட்டெயில்டு வீடியோ நம்மளோட சேனல் இருக்குங்க.